ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு செவிலியர் உலகம். கிளைமேட் சேஞ்ச் ஆனாலே நிறைய பேர் சந்திக்கிறது சளி, இருமல், தொண்டை பிரச்சனை தான். நம்முடைய முன்னோர்கள் காலத்தில் குழந்தைங்கள்ல இருந்து பெரியவங்க வர சளி, இருமல் பிரச்சனை அதிகமாகாமல் தடுக்கிறதுக்கு பூண்டை சில வித்தியாசமான முறைகளில் யூஸ் பண்ணியிருக்காங்க. பாலில் மஞ்சள் கலந்து குடித்தா சளி தீவிரமாகாது. சளியினால் வரக்கூடிய தொண்டை கமறல், கரகரப்பு இது எல்லாம் போயிடும்னு நமக்கு தெரியும். ஆனால் அதோட பூண்டையும் சேர்த்தா இன்னும் நல்ல பலன் கிடைக்கும். ஒரு டம்ளர் பாலை காய்ச்சி 3 பல் பூண்டை தோலை நீக்கிட்டு இடித்து சேர்த்து கொதிக்க வச்சு சிட்டிகை அளவு மிளகுத்தூள், 1 சிட்டிகை அளவு மஞ்சள் தூள் கலந்து குடிக்கலாம். இதை சின்ன பிள்ளைங்க, பெரியவங்க எல்லாருமே குடிக்கலாம். வாரம் ஒரு தடவை இந்த மாதிரி குடித்தா சளி தொந்தரவு அடிக்கடி இருக்காது. பெரியவங்களுக்கு சளி தொந்தரவு அதிகமாக இருந்ததுன்னா பூண்டு பல்லை நெய்யில் போட்டு பொரிச்சு எடுத்து இளஞ்சூடாக இருக்கும்போதே அதை நல்லா மென்று தொண்டையில் சாறு படுற மாதிரி முழுங்கணும். சூடு ஆறுறதுக்குள்ளே சாப்பிட்றணும். வாரம் ஒரு தடவை பூண்டு குழம்பு வச்சு நல்லெண்ணெயை ஊற்றி சாப்பிட்டா சளி, இருமல் இருக்காது. தொண்டை கரகரப்பும் குறைஞ்சிரும். சளி பிடிக்கிற காலத்தில் வைட்டமின், மினரல் இருக்கிற உணவுகளை எடுத்துக்கிட்டாலே போதும், சளிக்கு முழுமையான நிவாரணம் கிடைக்கும். குளிர்காலத்தில் அடிக்கடி பூண்டு குழம்பை சாப்பிட்டாலே போதும், உடம்புக்கு ரொம்ப நல்லது. சளி, இருமல் வராமல் தடுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் மறக்காமல் இந்த வீடியோவை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. தேங்க்யூ.